Hi everyone, welcome back to my channel. In this video, a bridal blouse, or Aari bridal blouse, zari thread, how to do a normal machine. Very simple, easy, wheat. In 10 minutes, you can grand wear a beautiful blouse. Click the thumbs up button and subscribe button. So in the blouse ready pandrathukku vandu pathina yerkanave oru fabric la vandu na bodice vandu ready panni vechiruken. So idu vandu pathina zari thread. So ella kadaiyilum ungalku kedaikum indha tailoring items irukkira ella kadaiyilum indha zari thread kedaikum. Adhe maadhiri unga machine ku thevana bobbin, adhe maadhiri mele podrathukku same golden color thread. So idu mattum dhaan ungalku theva. So zari thread vandu pathina rendu roll actually edukaga eduthirukana indha rendeyum onna seithu namba bobbin la vandu sutta porom. So eppome indha zari vandu pathina aari la rendu layer moonu layer naalu layer poduvaanga appo dhaan vandu paaka vandu andha work vandu nalla alaga theriyum. So adanalae namba indha vaati pathina rendu layer na idu kudukuren. So rendu zari thread indha maari onna seithu knot pannittu நீங்க சின்ன மெஷின் வச்சிருந்தாலும் சரி பெரிய மெஷின் எந்த மெஷின் வேணா இருக்கலாம் அந்த மெஷினோட பாபின்ல வந்து இந்த ஜரி த்ரெட் ஒரு முனையை கொஞ்சம் வெளிய தள்ளனமாய் பிடிச்சு இத நீட்டா டைட்டா கையிலே நீங்க சுத்தி விடலாம் சோ கையில சுத்தும்போது உங்களுக்கு வந்து அந்த ஜரி த்ரெட் நிறைய சுத்த வரும் மெஷின்ல சுத்துறீங்கனா கொஞ்சம் கம்மியா இருக்கும் சோ முடிஞ்ச வரைக்கும் கையில சுத்த பாருங்க இல்லனா நீங்க உங்க மெஷின்லயே போட்டு இத வைண்ட் அப் பண்ணலாம் மெஷின்ல எப்படி வைண்ட் அப் பண்ணனும் பாருங்க So normally machine la and the rend and the bobbin oda and the idu irukliya and the zari entire idu vandu potuttu indha maadhiri idha namba wind pandrom wind pannumbodhu and the noola pudichu kudukumbodhu or thuni vechi pudichu kurunga because adu vandu kandipa kai vandu cut aidum okay so ipo vandu pathina fabric la vandu na mark pannita indha maadhiri rendu la irundhu moonu bobbin indha maadhiri wind panni vechirken So, கண்டிப்பா வந்து மூணு ஃபுல் பாபின் தேவைப்படும் ஒரு பேக் பார்ட் பண்றதுக்கு ஓகே சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா பேக் பீஸ் வந்து நான் ஆர்ம் ஹோல் ஷோல்டர் எல்லாம் மார்க் பண்ணி வச்சிருக்கேன் இப்போ இத நான் கட் பண்ணி எடுக்கறேன் ஓகே ரொம்ப ரொம்ப ஈஸிங்க ரொம்ப சிம்பிள் சோ ஒரு ஆரி பண்ணனும் ஆரி ப்ளௌஸ் பண்ணி வேர் பண்ணனும் ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்குன்னு நினைக்கும்போது கண்டிப்பா இத பண்ணீங்கனா யாராலயும் கண்டுபிடிக்க முடியாது இந்த மெஷின்ல பண்ண வர்க்னு அந்த அளவுக்கு ரொம்ப அழகாவும் நீட்டாவும் உங்களுக்கு இருக்கும் சோ இப்போ வந்து நான் ஆம்போல கட்டி கட் பண்ணி முடிச்சாச்சு இப்போ இத வந்து மார்க் பண்ண போறோம் சோ இந்த மாதிரி ஒரு லாங் ஸ்கேல் எடுத்துக்கங்க இந்த ஸ்கேலோட விட்த் வந்து பாத்தீங்கனா ஒரு 1.5 இன்ச் இருக்கும் So, complete and 1.5 inch we have lines. So, now we have a diamond shape. That is why cross this lines. Okay. So, scale complete. Complete blouse in the cross. Okay. So, you can square it in the diamond shape. But, diamond shape is not the Okay, so in the madri vechu konja konjama in the lines in the my draw pandra so konja porumiya niruthi nidanama pannumbodhu idu romba alaga varum so once vandu oru side la line draw panna peragu na yerkane sonna ma idu diamond nala idu innor side la cross a in the madri na lines vandu varairen inge parunga so ipo in the madri cross pandra So, உங்களுக்கு இந்த பாக்ஸ் வந்து எவ்வளவு width வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்க வைடா வரையலாம் சோ எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்கேல் அகல நான் வைக்கிறதுனால இது கரெக்ட்டா எல்லாமே ஈவனா ஒரே சைஸ்ல உங்களுக்கு வரும் இல்ல எனக்கு கொஞ்சம் சின்ன சின்ன பாக்ஸ் வேணும்னா இன்னும் கொஞ்சம் இந்த லைன்ஸ் நெருக்கமா போட்டீங்கன்னா உங்களுக்கு சின்னதா இருக்கும் ஓகே சோ இப்போ பாத்தீங்கன்னா இந்த லைன்ஸ் எல்லாம் நம்ம வரையி முடிச்சாச்சு So, இந்த மாதிரி ரெண்டு cross பண்ற மாதிரி வரையி முடிச்ச பிறகு ஒரு நார்மலான பேப்பர் எடுத்துக்கங்க நம்ம சாதா நோட்புக்ல இருக்கோலியா அந்த பேப்பர் டயர் பண்ணி வச்சிருக்கேன் இதுக்கு வந்து இன்டர்ஃபேசிங் கேன்வாஸோ இல்ல ரொம்ப திக்கான பேப்பர் கொடுக்காம நியூஸ் பேப்பர் இல்லனா வந்து ஃபேப்ரிக் இல்லனா அந்த நோட்ல இருக்கோலியா அந்த பேப்பர் எடுத்துக்கலாம்
ஸோ பேப்பர் இந்த மாதிரி ஃப்ளாட்டாக லே பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இந்த ஃபேப்ரிக் வச்சு நம்ம தைக்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா துணியோட ராங் சைடில் இந்த லைனை வரைகிறீங்க. மேலே வந்து இந்த மிஷினுக்கு மேலே த்ரெட் பண்ணுறது வந்து நார்மல் த்ரெட், கீழே தான் பாபின் கேஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜரி கேஸு, மேலே வந்து நார்மல் த்ரெட் போட்டு இந்த மாதிரி இதே லைன் மேலே நம்ம ஸ்டிச் பண்ணுறோம். ஓகே, ஸோ பேப்பர் இல்லாமல் நீங்கள் தைக்கும்போது ஜரி வந்து உங்களுக்கு தைச்சி விடாது, அதனால் வந்து கீழே வந்து பேப்பர் வச்சிங்கன்னா உங்களுக்கு நீட்டாக தைக்கும். அதே மாதிரி தையல் நம்பர் வந்து நம்பர் 4 வச்சு நீங்கள் ஸ்ட்ரெச் பண்ணணும். சின்னதாக நம்பர் 2 நம்பர் 3 வச்சு தைச்சிங்கன்னா உங்களுக்கு ஒழுங்காக வராது. ஸோ வீடியோ எண்டு வரைக்கும் பார்த்தா தான் இந்த மாதிரி சொல்கிற நடுவில் சொல்கிற சின்ன சின்ன டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது துணியோட ராங் சைடில் நம்ம தைக்கிறோம். ஓகே, ஸோ இந்த மாதிரி இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ட்ரெச் பண்ணி இதை நம்ம கம்ப்ளீட்டாக முடிச்சிடலாம். ஸோ துணியை ரொம்ப இழுக்கக்கூடாது, அப்படியே ஈஸாக அதில் ஃபீட் பண்ணணும். எந்த ஒரு ஸ்ட்ரெச்சும் இல்லாமல் அழகாக ஃபீட் பண்ணணும். ஸோ ஒரு சைடு தைச்சி முடித்தாச்சு. இதோட பிரிட்டி சைடில் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது, அந்த ஜரி நீட்டாகவும் ரொம்ப ரொம்ப பிரிட்டியாகவும் இருக்குது. ஸோ இப்போது இதோட இன்னொரு பக்கத்தில் இன்னொரு சைட் ஆஃப் தி லைனில் நம்ம தைச்சி விட்டுடலாம். ஓகே, ஸோ இப்போ மேலேருந்து நான் இந்த மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணுறேன். ஸோ ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு லைன் நீங்கள் தைக்கும்போது முடிக்கும்போது அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு திரும்பி ஃபர்ஸ்ட்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ ஒன்ஸ் வந்து தைச்சி முடித்த பிறகு பார்த்திங்கன்னா இதுதான் பிரிட்டி சைட் ஆஃப் தி ஃபேப்ரிக். பிரிட்டி சைடில் நீங்கள் அந்த பேப்பரில் தைச்சிங்க இல்லையா, அந்த பேப்பர் இந்த மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இங்கே என்ன பண்ணணுன்னா இது இருக்கிற அந்த பேப்பரை நம்ம கையிலேயே நம்ம டேர் பண்ணி எடுத்துடலாம். ஓகே, ஸோ ஒரு ஒரு சைடும் ஒரு ஒரு பாக்ஸும் பார்த்து பொறுமையாக நீங்கள் டேர் பண்ணணும், இல்லைனா அந்த ஜரி த்ரெட்டும் அந்த தையல் பிரியறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ கொஞ்சம் பொறுமையாக நிறுத்தி நிதானமாக நம்ம இதை டேர் பண்ணி எடுக்கிறோம். ஸோ இதுக்கு தைக்க எவ்வளோ நம்ம பொறுமையாக பண்ணுமோ அதே மாதிரி இதை டேர் பண்ணி எடுத்துட்டோன்னா ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சிடும். வித்தின் 5 இதை தைச்சி முடிச்சிடலாம். முக்கியமான விஷயம் அதுதான். ஸோ இதை கம்ப்ளீட் ப்ளவுஸ் பண்ண ஆரிக்கு வந்து எவ்வளோ நேரம் எடுக்கும்னா அதை விட ரொம்ப ரொம்ப கம்மி, வித்தின் 5-10 நம்ம தைச்சி ஃபினிஷ் பண்ணிடலாம். ஸோ ஒரு ஒரு ட்ரையாங்கிள்குள்ளேயும் அந்த டைமண்ட் ஷேப்குள்ளே இருக்க அந்த ஃபேப்ரிக்கை நான் இந்த மாதிரி டேர் பண்ணி எடுக்கிறேன். ஓகே, ஸோ ஒன்ஸ் வந்து அதை டேர் பண்ணி எடுத்த பிறகு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். இதுக்கு கீழே துணியோட ராங் சைடில் பார்த்திங்கன்னா லைனிங் எக்ஸாக்டாக லைனிங் அதே சைஸில் வச்சு இதை சுற்றி நான் தைச்சி எடுத்துடுறேன். இப்போ அடுத்து வந்து இதுக்கு நெக் லைன் ஃபினிஷ் பண்ணி குந்தன் ஸ்டோன்ஸ்லாம் ஒட்டி இதை எப்படி ரெடி பண்ணணும்னு நான் காட்டுறேன். ஸோ இதுக்கு சுற்றி ஒரு தையல் போட்டுருங்க. தையல் போட்ட பிறகு இன்டர்ஃபேஸிங் கேன்வஸை ஃபோல்டட் எட்ஜில் வச்சு உங்கள் நெக்கோட அகலம் மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நெக்கோட டெப்த்து, ஸோ நெக்கோட டெப்த் வந்து நான் 9.5 வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ நெக் லைன் டெப்த் வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ மேலேருந்து இந்த மாதிரி வரைஞ்சி நெக் லைன் நான் கொடுக்குறேன். ஸோ இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கர்வ்டு ஷேப், ஒரு சிம்பிள் பட் ரொம்ப அழகான ஒரு நெக் லைன் நான் இதில் கொடுக்குறேன். ஓகே, ஸோ இப்போ இதை கட் பண்ணிடலாம். அதே மாதிரி இதுக்கு வெளியே சீம் அலவன்ஸு ஒரு 1-1.5 inch சீம் அலவன்ஸ் கொடுத்து இதை நம்ம கட் பண்ணி எடுக்கிறோம். ஓகே, ஸோ இந்த மாதிரி ஒரு பின் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு மூவ் ஆகாமல் இருக்கும். ஸோ இந்த இன்டர்ஃபேஸிங் கேன்வஸ் ஓரங்களை நம்ம மடித்து விட்டுடலாம். ஸோ இந்த மாதிரி இன்டர்ஃபேஸிங் கேன்வாஸ் ஓரங்களை மடித்து விட்ட பிறகு இதை வந்து நம்ம நெக்லைனோட மெயின் ஃபேப்ரிக்கில் பிரிட்டி சைடில் வச்சு தைச்சு நம்ம ராங் சைடுக்கு இதை டர்ன் பண்ணிடலாம்.
ஸோ இதை சென்டர் பாயிண்ட் எடுத்து சென்டரை நாச் பண்ணிவிடுங்க. ஸோ அதே மாதிரி மெயின் ஃபேப்ரிக்லேயும் சென்டரை ஃபோல்ட் பண்ணி எடுத்து சென்டரை நம்ம நாச் பண்ணிக்கிறோம். ஓகே, இப்போது இதை வந்து துணியோட ப்ரிட்டி சைடு மேலே வச்சு நம்ம தைச்சு இதை ஃபினிஷ் பண்ணலாம். ஸோ சென்டர் லைன் நீங்கள் கொஞ்சம் வரைஞ்சிட்டிங்கன்னா அந்த ஃபேப்ரிக் வைக்கும்போது உங்களுக்கு அந்த சென்டர் பாயிண்ட், அந்த டிப் இருக்கு இல்லையா, அந்த டிப்பும் இந்த சென்டர் லைனும் ஒன்றா மேட்ச் ஆகிற மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு இன்னும் பர்ஃபெக்டாக வந்து ஃபினிஷ் இருக்கும். ஸோ இதை சுற்றி பின் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நீட்டாக மூவ் ஆகாமல் இருக்கும். இப்போது இதுக்கு மேலே ஒரு ஹாஃப் அன் இன்ச் சீம் அலவன்ஸில் இதை தைச்சு இதை நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம். ஓகே, ஒன்ஸ் வந்து தைச்சு முடித்த பிறகு இதை கம்ப்ளீட்டாக உள்ளே இருக்க இன்னர் ஃபேப்ரிக்கை கட் பண்ணி எடுத்து இதுக்கு நாச்சஸ் கட் பண்ணி இதை டர்ன் பண்ணி இதுக்கு வந்து நம்ம பைப்பிங் கொடுக்க போகிறோம். ஸோ இது நல்லா கர்வ் நெக்லைனால் மறக்காமல் நீங்கள் நாச்சஸ் கட் பண்ணால் தான் அது அழகாக டேர்ன் ஆகும். ஸோ இப்போ இதை நான் ராங் சைடுக்கு நான் டேர்ன் பண்ணி விடுறேன். ஸோ இது ராங் சைடுக்கு டேர்ன் பண்ணி இதை நீட்டாக அயன் பண்ணுங்க. இதுக்கு ஜரி த்ரெட் போடணும், கொஞ்சம் திக்கான ஜரி த்ரெட் சம்டைம் கடையில் கிடைக்குது, அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் தின்னான ஜரி த்ரெட்டாக இருந்தால் மிஷினில் ஒயின் பண்ணுறதும் ஈஸி, அதே மாதிரி தைக்கிறதும் ஈஸி. ஒயின் பண்ணும்போது கையில் வந்து கொடுத்து நீங்கள் ஒயின் பண்ணாதீங்க, அதாவது மிஷினில் போட்டுட்டு வெறும் பேர் ஹேண்டில் பிடிக்காமல் ஒரு துணியை வச்சு அந்த நூலை வந்து ஒயின் பண்ண கொடுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிங்கிள் ஃபூட் போட்டு இதில் வந்து இந்த பைப்பிங்கை வந்து நான் கொடுக்குறேன். ஸோ ராங் சைடில் அப்படியே வச்சு இதை நான் தைச்சு எடுக்கிறேன். ஸோ ஒரு சைடு வந்து இதை ஸ்டிச் பண்ணி முடித்த பிறகு அந்த இடத்த நம்ம கட் பண்ணிடலாம் பைப்பிங்கை. ஸோ இப்போது இதே மாதிரி இன்னொரு சைடும் இந்த பைப்பிங்கை கொடுத்து நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இது ஓரமாக நீங்கள் தைக்க பார்க்கணும். அதுக்கு வந்து சிங்கிள் ஃபுட் போடும்போது உங்களுக்கு வந்து இன்னும் நல்லா அழகாக ஓரமாக நீட்டாக வரும். ஓகே, ஸோ ஒன்ஸ் வந்து இதை ஸ்டிச் பண்ணி முடித்த பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு ரொம்ப நீட்டாக ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து குந்தன் ஸ்டோன் நம்ம கொடுக்கலாம். இதுக்கு உங்களுக்கு என்ன குந்தன் ஸ்டோன் வேணுமோ எது வேணால் கொடுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்கிள், ஒரு ரவுண்டு குந்தன் ஸ்டோன் நான் கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி அது ப்ளூக்கு கான்ட்ராஸ்ட் பண்ணுற மாதிரி ரெட் கலர் கொடுக்குறேன். ஸோ ஃபேப்ரிக் க்ளூ ஃபெவிக்ளியர் வச்சு அங்கங்கே இந்த க்ளூ பண்ணுறோம். ஸோ கொஞ்சம் நிறைய க்ளூ கொடுத்து அது ஒட்டும் போது வாஷ் பண்ணாலும் உங்களுக்கு அவ்வளோ வராது. நல்லா 24 hours அதை காய வச்சுட்டு பின்னாடி ராங் சைடில் ஒரு வாட்டி நல்லா அயன் பண்ணிவிடுங்க. ஸோ அயன் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஸ்டோன்ஸ் வந்து சீக்கிரத்தில் உங்களுக்கு விழாது. ஸோ இதை வாஷ் பண்ணுறது வந்து ஜஸ்ட்டு கையில் ஒரு லைட்டாக வாஷ் பண்ணாலே போதும். ஓகே, ஸோ இது எவ்வளோ க்ளூ இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த குந்தன் ஸ்டோன்ஸை வந்து நீங்கள் அதில் போட்டு ப்ரெஸ் பண்ணும்போது சுற்றி அந்த க்ளூ வந்து பாப் ஆகி வெளியே வரணும். ஸோ அந்தளவுக்கு எக்ஸஸ் ஆஃப் க்ளூ போட்டால் தான் அடுத்து நம்ம அதில் ஒட்ட போகிற அந்த ஸ்டோன் லேஸ் வந்து அழகாக அதில் போய் சீட் ஆகும். ஓகே, இந்த மாதிரி இதை நான் கம்ப்ளீட்டாக ஒட்டிடுறேன். இது எல்லா ஒர்க்கும் முடிஞ்ச பிறகு 24 hours காய விட்டுட்டு பேக்கில் நீங்கள் அயன் பண்ணாலே உங்களுக்கு மோஸ்ட்லி அந்த குந்தன் ஸ்டோன் கீழே விழாது. ஸோ இப்போ இந்த செயின் ஸ்டோன் எடுத்து
இதை சுற்றி இப்படி நம்ம ஒட்டுறோம். ஸோ ஒவ்வொரு செயின் ஸ்டோனும் இந்த குந்தன் எவ்வளோ வேணுமோ இது அப்படியே அழகாக கட் பண்ணிடலாம். ஸோ இதுதான் செயின் ஸ்டோன். ஸோ அந்த ஸ்டோனோட அந்த செயின் மாதிரி இருக்கும், அதை வந்து இதை சுற்றி வச்சு முடிச்சிடலாம். ஸோ ஒன்ஸ் வந்து இதெல்லாம் பண்ணி முடித்த பிறகு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட எண்ட் ரிசல்ட் ரொம்ப ப்ரெட்டியாக ரொம்ப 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 அழகாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக ஒரு கம்ப்ளீட்டாக இது செய்யறதுக்கு வந்து 15-20 minutes தான் ஆகும். அந்தளவுக்கு ரொம்ப ஈஸியான ஒர்க் இது. ஸோ வீட்டிலருந்தே ரொம்ப ஈஸியாக கம்மி செலவில் கம்மியான நேரத்தில் நீங்களும் ஆரி ப்ளவுஸ் ரெடி பண்ணி போடலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சீ யூ நெக்ஸ்ட் டைம். டேக் கேர். பை பை.